இன்னைக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் இங்கே இருக்காரு. ரோட்டி வந்து வேலைக்கு போயிட்டாரு. ஸோ ஹாப்பி மார்னிங் காய்ஸ். இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்ன vlogனா க்ளீனிங் vlog தாங்க. சரி வாங்க ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் vlogவை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு வந்து அப்படியே நான் இங்கே வியூ காட்டுறேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு குளு குளுன்னு இருக்கும்ல, அப்படியே பச்சை பசேன்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி குருவி கத்துற சத்தம், கோழி கூவுற சத்தம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குமா? பிடிச்சிச்சின்னா மறக்காமல் கீழே காமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் ஒன் மோர் திங் காய்ஸ், கீழே காமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். யாருமே கீழே காமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ உங்களோட காமெண்டை வந்து கீழே தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்படி தாங்க இருக்குது வியூ. வெயில் நல்லா வந்துருச்சு. காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு போகலாம். இப்படி தான் இருக்கேன் ஃப்ரிட்ஜு. வெளியிலே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ இப்போ நான் திறந்து காட்டுறேன், அப்படியே காட்டுறேன். நான் எந்த ஜாமானும் எடுக்கலை, எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படி தான் இருக்குது. கசாமுசான்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே இப்படி தான் ஜாமாவும் செக் பண்ணி வேறு கிடக்குது. ஸோ இது எல்லாமே எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அப்புறம் சைட்லேயும் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. கதவு வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி தான் வச்சுருக்கேன் எல்லாமே. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜூனை பாருங்கள் காய்ஸ். ஸோ இதுக்குள்ளேயும் ஜாமான் அப்படி தான் இருக்குது. ஸ்வீட் சாக்லேட் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இப்படி ரொம்ப கொடூரமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்புறம் வந்துட்டு மேலே பார்க்கலாம். ஃப்ரீசர்லேயும் வந்து ஃப்ரீசரை வந்து நான் டெய்லி வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம ஜாமான்லாம் வாங்கிட்டு வரோம்ல, அதனால வந்துட்டு ஸோ இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருப்பேன். எல்லாமே டப்பாவில் போட்டு. அண்ட் இங்கிட்டு பார்த்திங்கன்னா தேங்காய், பட்டர், மீட் பால், எவக்காடோ வந்து ஃப்ரிட்ஜரில் வச்சுருக்கேன். அப்புறம் சாப்பிட்றப்ப நம்ம வெளியில் எடுத்து வெட்டி சாப்பிட்லான்ட்டு, அப்போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு. ஸோ இப்படி தான் இருக்குது ஃப்ரிட்ஜு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வெளியில் க்ளீன் பண்ணலாம். ஸோ ரொம்ப அழுக்காக இருக்குது தானே. ஸோ இந்த க்ளீனிங் வந்து எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து ஜாமான்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு நம்ம வந்து க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ வந்து ஸ்விட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ட்ரேலேருந்து மேலேருந்து எடுத்துடலாம். ஸோ மேலேருந்து எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஒரு ட்ரேவாக கழுவி காய வச்சு அப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் முதல்ல என்னோடய ஜாமான்லாம் எடுத்துடுறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம், வக்கல், கூடை, தக்காளி, கருவேப்பிலலாம் நான் இந்த மாதிரி ஜிப்லாக்கில் தான் போட்டு வச்சுருப்பேன் காய்ஸ். கருவேப்பிலை, பாண்டான் லீஃப்லாம் இந்த மாதிரி ஜிப்லாக். அப்புறம் கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி டப்பாவில் வச்சுருப்பேன். நல்லா நிறைய நாள் தாங்குது. ஸோ இது வந்து டிக்டாக் ஷாப்பில் தான் வாங்கினேன் இந்த டப்பா. ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இந்த கதவு வந்து ரொம்ப நேரம் நிற்க மாட்டேங்குது. மாவு, லெமன், தயிர் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து முதல் ஓரம் கட்டிடுவோம். ஸோ அதேமாதிரி தான் ஊசி மிளகாங்களும் இந்த மாதிரி டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ தண்ணி கொக்காது, ரொம்ப நாள் வந்து தாங்குது. ஊசி மிளகா காம்பு வந்து பிச்சுட்டு போட்டுக்கோங்க. இது ஒரு டிப்ஸு. இந்த டப்பா வந்து டிக்டாக் ஷாப்லேருந்து தான் வாங்கினேன். ஒரு வெளின்னு நினைக்கிறேன் ஒரு டப்பா. ஸோ நான் 4 வாங்கியிருந்தேன். ஸோ இப்படி தான் இதில் வந்து
மிளகா, இஞ்சி, சிராயெல்லாம் வச்சுருப்பேன். தெரியுதா? ஸோ தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பழுத்த மிளகா, பச்சை மிளகா, அது வந்து ஊசி மிளகா. ஓகே, வெஜ்ஜீஸ்லாம் வச்சுருக்கேன் காய்ஸ். ஸோ மஷ்ரூம், இந்த மாதிரி வெஜ்ஜீஸ்லாம் வச்சுருக்கேன். கீரைலாம் இப்படி பையில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ ஈஸியாக இருக்கும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. வெண்டைக்காய், எல்லா ஜாமானும் நான் வெளியே எடுத்துட்டு காட்டுறேன். இந்த டப்பா ஃபுல்லாகவே வந்து நான் மாவு அந்த மாதிரி வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி மாவுங்க, கடலை, கொண்டை கடலை, மொச்சக்கட்டை, கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாமே இருக்கும். ஸோ இதையும் நம்ம கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுற வேலை இருக்குது. ஓகே, நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரேயில் வந்து இந்த மாதிரி ஷீட் போட்டிருப்பேன். பிகாஸ் இந்த டெம்பரேச்சர் கிளாஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால வந்து நான் இந்த மாதிரி ஷீட் போட்டு வச்சுருப்பேன். ஸோ இந்த ஷீட்டை வந்து நான் எடுத்துட்டேன், இப்போ மேலே உள்ள ஷீட்டை. ஸோ நம்ம இதெல்லாம் கழுவி காய வச்சுட்டு அப்போ இந்த கிளாஸ் எல்லாம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஷீட் கூட வந்து நான் லசாடாவில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் லசாடாவில் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ முதல் இந்த ட்ரேயில் உள்ளது, இந்த ட்ரே எல்லாம் எடுத்து வெளியே நம்ம கழுவிடலாம். இப்போ வந்துட்டு இதையும் எடுத்துருவோம் வெளியில். ஸோ இதுக்குள்ளே பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ இதில் உள்ளது எல்லாமே இது வந்து நான் மாவில் வச்சுருக்கணும், அது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம். ஆக்சுவலி இந்த டப்பாவையும் நம்ம வந்து கழுவி காய வச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் எடுத்து எல்லாத்தையும் முதல் வச்சுருவோம். பருப்பு வச்சுருக்கேன், நூடுல்ஸ் வாங்கினதுருக்கு, இதெல்லாம் கறி மசாலா அந்த மாதிரி வச்சுருக்கேன். மாவு பாருங்க, பருப்பு, இது கொண்டைக்கடலை, ஸோ பருப்பு, சோயாச்சா, சீரகம், ஜவ்வரிசி, மிளகாய்த்தூள், ஏலக்காய் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். நான் வெளியே வச்சாக்கா என்ன ஆகுதுன்னா பூச்சி அடிக்குது, அதனால. ஸோ மல்லித்தூள் இதெல்லாம் வந்து ஏன் வச்சுருக்குன்னா டேட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இங்கே ரீஃபில் பண்ணி வச்சுருக்கிறத வந்து இதில் டேட்டு பார்த்துக்கலாம், பேலன்ஸ் இருக்குது அதனால். அப்புறம் உளுந்து, ஜவ்வரிசி பாருங்கள் எத்தனை பேக்கெட்டில் இருக்குது. ஸோ இதை பார்க்கலாம், இதோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க கைஸ், எவ்வளோ அழுக்காக இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம கழுவி காய வச்சுருவோம் முதல். ஓகேவா, வாங்க பார்க்கலாம்.
ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஷீட் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு நம்ம ஜாமான் வச்சாக்கா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். கறி ஏதாச்சும் ஊற்றிச்சுன்னா நம்ம இதை எடுத்து மட்டும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, மேஜர் க்ளீனிங் செய்கிறப்ப நம்ம எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து நான் லசாடாவில் தான் வாங்கினேன், ஆனால் என்கிட்ட லிங்க் இல்லை. ஸோ நீங்கள் தேடி பாருங்களேன். ஓகே, ஸோ இது வந்து கிளாஸு, டெம்பர் கிளாஸ். ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே, ஒரு டவல் எடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு சீஃப் வந்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் தண்ணியில். ஸோ இப்போ இந்த டவலில் தான் நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு ஸ்க்ராப் போடல, பிகாஸ் எனக்கு நான் ஸ்க்ராப் நார்மலாக பாய்க்க மாட்டேன். இந்த மாதிரி க்ளோத் தான் வந்து பாய்ப்பேன். ஸோ இப்போ இந்த க்ளோத்தை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜை வந்து உள்ளுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம்.
தான் இருக்கு இப்போ என்னோட பாக்ஸ். ஸோ இதையும் ஃபிட் பண்ணிட்டு அதே மாதிரி தான் பாட்டில்ஸ்னும் எல்லாத்தையும் நம்ம வீசிடலாம். ஸோ டேட்லாம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜ் செக் பண்ண க்ளீன் பண்ணுறப்ப இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. வேணான்றது எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்துடலாமா? ஸோ வெளியிலேருந்து ஸோ இந்த மாதிரி தான் இங்கே வந்து நான் வந்து எல்லாம் மேக்னெட்லாம் வச்சுருக்கோம். ஸோ மேக்னெட்லாம் ஒட்டியாச்சு. இப்படி தான் இருக்குது, வெளியில் க்ளீனாக இருக்குல்ல. ஸோ இப்போ நம்ம உள்ளுக்கு திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ எல்லாமே அழகாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. மாவெல்லாம் ஒரு சைட்டு, அப்புறம் வெஜிடேபிள்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சைட்டு, கீழே வந்து பாக்ஸில் மாவு, அப்புறம் நம்மளோட பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஓகே, அப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்மளோட எசன்ஸ் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது, தயிர். ஓகே, கீழே வந்து முட்டை வைக்கிற இடம், இது வந்து பிளாச்சான் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பால், அப்புறம் வந்து நம்மளோட சாஸ். கீழே ஒன்றுமே இல்லை இப்போதைக்கு. ஓகே, ஸோ அப்புறம் நம்மளோட ஸ்வீட் சைட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி அழகாக எல்லாத்தையும் தொடச்சி அடிக்காச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே கைஸ், நம்மளோட ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் vlog முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் ஃப்ரிட்ஜெலாம் இப்படி க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம செஞ்சுக்கலாம். ஆக்சுவலி நான் வந்து ஒரு 2 month ப்ளாஸ் தான் நான் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி நான் அதையும் செஞ்சோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ நம்ம ஜாமான் எடுக்கிறப்பெல்லாம் நம்மளும் நல்லா அழகாக க்ளீனாக பார்த்து எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இப்போ எக்ஸ்பைரி ஆனது எல்லாத்தையும் நானும் செக் பண்ணிவிட்டு வீசிட்டு, ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட சொல்லி அவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே கைஸ், ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. எனக்கு தெரியும் எல்லோரும் உங்கள் அண்ணன் நம்ம மிஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஹோப்ஃபுல்லி சூன் நம்ம அவரை பார்க்கலாம். அதுக்கு வரைக்கும் நான் இப்படி ஏதாச்சும் ஒரு வீடியோ vlog வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ உங்கள் சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க கைஸ். பாய், பீஸ் அண்ட் ஹார்ட்.